ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வாடிப்பட்டி அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நண்டு மசாலாங்க. பொதுவாக நான்வெஜ்காரங்க விரும்பி சாப்பிடக்கூடியது, சாப்பிட வேண்டியது ஷீபுட்டு தாங்க. ஏன்னா அதில் ரொம்ப கொழுப்பெல்லாம் இருக்காதுங்க. அதே மாதிரி நமக்கு சளி பிடிச்சிச்சுன்னா உடனே நண்டை வாங்கி நம்ம பக்குவமாக செஞ்சு சாப்பிட்டோம்னா இருமல் சளி எல்லாமே போயிருங்க. வீசிங் வராதுங்க. நண்டுக்கு அவ்வளோ பவர் இருக்குதுங்க. இப்போ நம்ம நண்டு மசாலா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத என்னோடய ஸ்டைலில் நான் செய்ய போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். வாவ், இதுதாங்க நண்டு மசாலா. இப்போ நான் 1/2 கிலோ நண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி 3 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 அரைக்கிறதுக்கும் 1 வதக்கிறதுக்கும். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா பொடியாக, பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பச்சை மிளகாயை தட்டி வச்சுருக்கேங்க. ஒரு துண்டு இஞ்சி, வெள்ளைப்பூடு அரைக்கிறதுக்கு, சோம்பு 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான எண்ணெய், உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். சோம்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் பெருசாக நறுக்கி வச்சுருந்தீங்களா, அதுவும் பச்சை மிளகாயையும் அதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி, வெள்ளைப்பூடு அதையும் போட்டுக்கலாங்க. இப்போ மல்லி இலை போட்டு வதக்கிட்டு தக்காளி 2 போட்டுக்கலாம். 1 வதக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு 2 தக்காளியை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள். இதில் மல்லி மிளகு ரொம்ப சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறோங்க. வதங்கவும் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச விழுதை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நண்டில் சேர்த்துக்கலாம். மிக்சியை கழுவி அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாம், இதிலே ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. எனக்கு இப்போ சளி பிடிச்சிருக்குங்க. அதனால என்னோடய பிள்ளை நண்டு வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டு ஒரு குழிக்கரண்டிக்கு மேலேயே நான் விட்டுருக்கேங்க. சோம்பு, வெங்காயம் பொடியாக நறுக்குனது, இஞ்சி, பச்சை மிளகாய் தட்டி போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி இஞ்சி பச்சை மிளகாயை தட்டி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. இப்போ நம்ம நண்டு கலவை இருக்கு இல்லையா, அதை ஊற்றிக்கலாங்க. கழுவி வச்சுருக்க தண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டு இன்னமும் ஒரு கிளறி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு 10 நிமிஷம் வேக விட்டுக்கலாங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றிருக்கு பார்த்தீங்களா, வற்றிருக்கு, கலரும் மாறி இருக்குது. நம்ம பிரட்டி போட்டுக்கலாம். ஒவ்வொரு நண்டாக எடுத்து பிரட்டி போட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டுக்கலாங்க. நண்டை மாதம் ஒரு தடவைனாலும் நம்ம எடுத்து இதே மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலாங்க. அப்போ தேங்க குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா சளி இருமல்லாம் வராது. அப்படி வந்தாலுமே இது மாதிரி நீங்கள் நண்டை எடுத்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்களா, நல்லா நிறமெல்லாம் மாறி நல்லா வற்றிருச்சு தண்ணி. இப்போ ஒரு முடி லெமனை ஊற்றிக்கலாங்க, புளிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குங்க. நீங்கள் இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம நண்டு மசாலா பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அதை ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
குழந்தைகளுக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த நண்டு எப்படி எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிறத நம்ம பழகி கொடுத்துட்டோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க குழந்தைங்க. அதனாலேயே உங்களுக்கு சளி இருமல்லாம் வராது. வாவ்! இது தாங்க ஒரிஜினல் நண்டு மசாலா. பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.